Hi friends, welcome to Puri's kitchen. இன்னைக்கு ஒரு ஈஸியான 10 நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு சைடு டிஷ் ரெசிபி தான் பார்க்க போறோம். தக்காளி குருமா. தக்காளி குருமா எப்படி ஈஸியா செய்யறதுன்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தக்காளி குருமா செய்யிறதுக்கு அரை மூடி தேங்காவை சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்துர்க்கேன். எல்லாத்தையும் மிக்ஸி ஜார்ல சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்ட்டா அரைச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்ட்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. தக்காளி குருமா குக்கர்ல செய்ய போறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சிரலாம். குக்கர்ல 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். 3 பீஸ் பட்டை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய், 3 பீஸ் கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், 3 தக்காளி, தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துருக்கேன். தக்காளி வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சிட்டதுக்கப்புறம் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் குருமா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி குருமான்றதுனால தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழையிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா பச்சை ஸ்மெல் போகணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு இதில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக செய்கிறதுனால தண்ணி 2 கப் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இதை குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்தில் இந்த குருமா ரெடி ஆகிடும். ஒரு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் போயிட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். ஃபைனலாக கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ணிடலாம். சுவையான தக்காளி குருமா ரெடி ஆகிடுச்சு. ஈஸியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பிஜிஎஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.